காலையில் 4:30 மணிக்கு ரெடி ஆகலான்னு நைட்டு ஃபுல்லாக பயங்கரமாக பிளானை போட்டு தூங்கி காலையில் எழுந்து பார்த்தா மணி 5 தாண்டிடுச்சுங்க. சரி, கிடைச்ச டைமை விடக்கூடாதுன்னு ஷார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிட்டோம். கிட்டத்தட்ட ஏர்லி மார்னிங் இப்படி இருக்குன்னு பார்த்து ஒரு 6-7 மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் பார்க்குறேன். என்னால் ஸ்டெப் ஏற முடியலை. ஜெஸி பாப்பா தான் மேலே போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தா. அவளுக்கும் ஹாப்பியாக ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணியிருக்கா. அந்த குருவி, சூரியன், சில்காத்து எல்லாம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னால். இதெல்லாம் லைவாக பார்க்கும்போது தான் சூரியன் எந்த பக்கம் உதிக்குதுன்னே அந்த அம்மாவுக்கு டவுட் வந்திருக்கு. ஸ்கூல் லீவ் டைம்லாம் எழுந்துக்க மாட்டாங்க. வெளியில் போனோன்னா எப்படி சுறுசுறுப்பாக ஆகிறாங்கன்னே தெரியல. இவன் தான் ஜோ. வீட்டுக்கு வெளியில் யாரை பார்த்தாலும் விடமாட்டான். இவன்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஒரு காக்கா குருவி கூட இவருக்கு பறக்கக்கூடாது. கீழே யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறான் பாருங்க. ஜெசிகா ரெடி ஆகிட்டா. அவங்க டேடியும் ரெடி ஆகாமல் ஃபோர்ஸ் கொடுத்துட்ருக்காரு. கேமரா என்கிட்ட எடுத்துகிட்டு வரா. ஏன்னா வெளியில் போகணுன்னா ஒரே டான்ஸ் தான். ஒரு வழியாக ஸ்டெப்லேருந்து இறங்கி காரில் செட்டில் ஆயாச்சு. பாட்டு வைப் தாங்க. சூரியனுக்கு ஒரு குட் மார்னிங் போட்டுட்டு அப்படியே அவரை ஃபாலோ பண்ணி போனோம். பீச் வந்தாச்சு. காலையில் ஏன் எல்லாருக்கும் பீச் வராங்கன்னு இப்போ தாங்க தெரியுது. அதில் புறா பறக்கிற பீச் மாதிரி போகலான்னு தான் கேட்டேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இவ்வளோ நாள் வெளியில் வராமல் சத்தியமாக சொல்கிறேங்க, இருக்கிற டைம் நமக்கு அமைஞ்ச மூமெண்ட்டு ஒரு செகண்டும் என்ஜாய் பண்ணுங்க. சடனாக திரும்பி பார்த்தா பாதி லைஃப் முடிஞ்சு போயிருக்கும். எதுலேயும் குறைவாக பார்க்காம மனநிறைவோடு வாழுங்க. எல்லாமே ஒரு நாள் நல்ல விதமாக மாறும். நம்ம கீழேயே விழுந்தாலும் தூக்கி நிறுத்த ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கங்க. அது போதும். சீக்கிரமாக நம்ம மீண்டு வரலாம். குட்டி பொண்ணு பீச்சுக்கு விளையாட ட்ரெஸ்ஸு பேக்கில் எடுத்து வச்சு மறந்து வந்துட்டா. அந்த அம்மா பீச் வந்துட்டால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உப்பு தண்ணினாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக படுத்துடுவா. எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேங்க நான். இதெல்லாம் குழந்தைங்க போலாம் வந்து விளையாடுறத பார்க்கும்போது தான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைம் பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகுது. நாட்கள் நம்மளுக்கு நல்ல விதமாக மாறிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு ஹோப் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த மாதிரி பீச்சு, ஒரு ஏர்லி மார்னிங் அந்த மாதிரிலாம் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அப்போ நம்மளுக்குள்ளே ஒரு ஹோப் கிடைக்கிது லைஃப்பில். அது என்னால் உணர முடியுது. நான் எவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலெலாம் இருந்துட்டு ஃபேமிலியோடு இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்கேருந்து தான் வருவாங்களோ தெரியல பெட்ஸு. ஜெசிகாவுக்கு டாகு, பப்பி, இந்த பூனை எந்த அனிமலாக இருந்தாலும் ஜெசிக்கிட்ட நல்லா பழகிடும். ஏற்கனவே பழகின மாதிரி வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவாங்க. தண்ணியில் இந்த அம்மா ஒரே ஆட்டம்தான். எப்போ பீச் வந்தாலும் இந்த சங்கு, சோழி இதெல்லாம் எடுத்து சேகரிக்கிற வேலை தான் அந்த அம்மாவுக்கு. அதெல்லாம் சேர்த்து அங்கேயே விட்டு வந்துடும். அது வேறு விஷயம். அந்த மணலில் வந்து வீடு மாதிரி கட்டி அந்த வீட்டு மேலே சோழிலாம் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க இவங்க. பாருங்க, கூப்பிட வராமல் உட்காந்து என்ன ஆட்டம். பீச் தண்ணினா போதும், இவங்களை கையில் பிடிக்க முடியாது. ஒரு வழியாக பீச்சிலேருந்து சர்ச்சுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு ஃபோட்டோ எடுக்காமல் உள்ளே போகவே மாட்டோம். குழந்தையிலேருந்து இந்த யானை மேலே ஃபோட்டோ இருக்குது. பசங்க வளர்ந்துட்டாங்க, ஆனால் இந்த யானை அப்படியே தான் இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீ கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போய் நல்லா ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக வெளியே வந்தோம். ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்காமல் ட்ரிப்பு ஃபுல்லாகாது. எல்லாருக்கும் இந்த வருஷத்துலேருந்து நல்லதே நடக்கும். எல்லோரும் நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.